போதும்டா, ரொம்ப ஜூம் பண்ணுறேன். ஹலோ கைஸ், வெல்கம் டு சோல்பார்த்தி ஃபிஷிங். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து ரோகு பிடிக்கலான்னு போன இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தை நீங்களே பாருங்கள், எவ்வளோ பெரிய மீனுன்ட்டு. அந்த மீனை பார்த்ததும் ஆச்சரியமாயிட்டோம். அடுத்தது வந்து ஒரு கேட் ஃபிஷ் ஒன்று மாட்டியிருக்கோம், அதையும் வந்து பாருங்கள். கேட் ஃபிஷ் வந்து மொத்தமாக வந்து ஒரு 2 கிலோ வந்தது, அதுவும் இதிலே இருக்கும் பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து போன வீடியோ வந்து அவ்வளோ பேர் நிறைய பேர் பார்க்கல. அதையும் பார்க்காத யாராச்சும் இருந்தீங்கன்னா அதையும் வந்து பார்த்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. உள்ள இறங்குறியா பாரா பையதடா கால் மாட்டிக்கிறோம். கரெக்டா சொல்றாரு. டேய் லைட் தான மாட்டிக்குது, டக்குனு பைய எடுத்துடா. டேய் பையில இல்ல, அவன் தான் பைய அவன் தரா பைய எதனா எடுத்துடா. டேய் பட உடற லூஸ்ல உடற. ஏய் கட்ட பைய ஏத்த, கட்ட பையில இருக்குது மொத்த கொட்டி ஏத்த, இல்ல பைய ஏத்த. அது வேற மண்ணில மாட்டிக்கிறதா, நல்லா ஒரு மாட்டகானதா. அத பையில போ கவுத்துக்கோ. கேறடா லைட்டா இருக்குப்பா. அதான் லூஸ்ல ஓடி இரு, அவன் வரட்டும். இந்த வண்டாம் வச்சினா போடுவான். கொஞ்சம் இறங்கலாம் தண்ணியில் தான், ஏன்னா லைட்டாக தான் மாட்டிக்கிறது. தம்மா மீன் என்ன ஆடமா இப்போ தேஜா வர்றதுக்கா. இந்த இதெல்லாம் பேசுனா வச்சுக்கிறோம். பையா தரல நிற்கிறீங்க வீடியோ எடுத்தியாடா. போடுங்க 3 துணி போடுகிற மணிக்கடை மாட்டிக்குதா. பூச்சி என்ன பண்ணுவா, வெளியே எடுத்துக்குவா, எடுத்துக்கு வாய் வெளியே வச்சு, அப்போதான் முன்னே எடுக்க முடியும். திருப்பி மாட்டினே தான் இருக்கும். அதில் ஒரு அடி வச்சுன்னா போயிட்டு இருக்கோம். சரிதா? இருக்கும் வெளியே தள்ளு, தலையை வெளியே தள்ளு. அந்த மீசில் மாட்டினது இல்லைண்ணா. எங்கே இருக்குது அது, கொஞ்சம் மாட்டிக்குது, நிறம் நல்லா மாட்டிக்குது அதுக்கு. எவ்வளோ கீச்சு வந்துக்குது பேர். அது பைய தள்ளி நீங்கள் எத்தனை வந்துக்கியா ஒரு அதிலே ஒரு அப்புறம் எடுத்து போட்டு அந்த பையா. ஓட விட்டுருவேண்ணா பையதா வீடியோ சுட்டு கச்சு பிடிச்சாங்கன்னா வாய் உள்ள விட்டுக்க கை. போதும்டா, ரொம்ப ஜூம் பண்ணுறேன். நல்லா ஆயிடுறா சவுண்ட் அப்படி கொடுங்க. அதான் மீன் அப்புறம் வீடியோ ஆஃப் பண்ணுறேன்.